ராதே கிருஷ்ணா. எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த வீடியோவில் துவைத்தம் என்றால் என்னங்கிறத பற்றி பார்ப்போம். துவைத மதத்தின் ஒரு முக்கியமான விஷயம், ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் வேறுபட்டவர்கள். அதாவது ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, ரெண்டு பேரும் சமம் இல்லை, ஒன்றில்லை என்பதை உறுதியாக கூறுகிறது துவைத்த மதம். இந்த துவைத்த மதத்தை ஸ்தாபனம் செய்தவர் மத்வாச்சாரியார் என்று அழைக்கப்படும் பூர்ண பிரக்யர் ஆனந்த தீர்த்தர். இந்த துவைத்த மதத்தின்படி பரபிரம்மம் நாராயணன்தான். அந்த பரபிரம்மமான பெருமாள் சர்வஞானியாக சர்வ வியாபியாக இருக்கார். அதாவது அனைத்தையும் அறிந்தவராகவும் எங்கும் நிறைந்தவராகவும் இருக்கார். இத்தகைய பெருமை உள்ள பெருமாள் சேஷி என்று அழைக்கப்படுகிறார். சேஷி என்றால் கட்டுப்படுத்துபவன் என்று பொருள். அதே சமயம் ஜீவாத்மாவை சேஷன் என்று அழைப்பார். சேஷன் என்றால் கட்டுப்படுத்தப்படுகிறவன் என்று அர்த்தம். அதனால் சேஷியான பெருமாளால் கட்டுப்படுத்தப்படுகிற ஜீவாத்மாவை 3 வகையாக பிரிக்கிறார் மத்வாச்சாரியார். அதில் முதல் வகை நித்திய சம்சாரிகள். தான் செய்த கர்ம பலனின் காரணத்தினால் மீண்டும் மீண்டும் இந்த சம்சாரத்தில் ஜனனம் பிறப்பெடுக்கும் ஜீவாத்மாக்களை நித்திய சம்சாரிகள் என்று அழைப்பார்கள். இரண்டாம் வகை நித்திய நரக்கர்கள். அதாவது தான் செய்த அநேக துஷ்ட கர்மாக்களினால் அநேக பாவச் செயல்களினால் நித்தியமும் எப்பொழுதும் நரகத்திலேயே வாசம் செய்யும் ஜீவாத்மாக்களை நித்திய நரக்கர்கள் என்று அழைப்பார்கள். மூன்றாவது வகை முக்தி யோக்கியர்கள். அதாவது பகவான் மீது வைத்த பக்தியினாலும் அவரிடம் செய்த சரணாகதியினாலும் முக்தி அடைவதற்கு யோகியதை உள்ளவர்களாக இருக்கும் ஜீவாத்மாக்களை முக்தி யோக்கியர்கள் என்று அழைப்பார்கள். துவைத மதத்தின்படி சம்சாரம் என்பது பொய்யல்ல, நிஜம்தான், ஆனால் அழியக்கூடியது. இப்படி உண்மையான அழியக்கூடிய இந்த சம்சாரத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக, அதாவது மோட்சம் பெறுவதற்காக ஒருவர் பஞ்சபேத ஞானத்தை அறிய வேண்டும். பஞ்சபேத ஞானம் என்றால் என்ன? ஜீவ ஈஸ்வர பேதம், ஜீவ பரஸ்பர பேதம், ஜீவ ஜட்டா பேதம், ஜட்டா பரஸ்பர பேதம், ஜட்டா ஈஸ்வர பேதம். இந்த 5 தத்துவங்களையும் யார் அறிவார்களோ அவர்களுக்கே மோட்சம் கிட்டும் என்று கூறுகிறது துவைத மதம். துவைத்தம் என்றால் இதுதான். துவைத மதத்தின் சிறப்பம்சங்களும் இதுவே. சமஸ்தலோகாக சுகினோ பவந்து. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்பணமஸ்து.